4 pieces. It's not enough. What to do? Okay. ஒருத்தங்க அந்த டைம்ல வந்து பாப்புலரா இருக்காங்க, ட்ரெண்டிங்கா இருக்காங்க அப்படின்னா பாப்புலரா இருக்காங்க, ட்ரெண்டிங்கா இருக்காங்க அப்படின்னா ஃப்ராடுகார பையன் மாப்ள. இவன் என்ன ஃப்ராடுகார பையன்? நானு என்ன கூட சூப்பர் ஃப்ராட்ல எங்க ஊர்ல இருக்காங்க. என்னோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாமே நான் ஒரு என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. வாழ்க்கையில எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. தெரியுது, நீ மூடு. யார் வேணா நம்மள எப்படி வேணா ப்ளேம் பண்ணலாம், மிஸ்யூஸ் பண்ணி தேவையில்லாம நம்ம பண்ணாத ஒரு விஷயத்த வந்து பண்ண மாதிரி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண ட்ரை பண்றாங்க. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா? அவங்க மேல சிம்பத்தி கிடைச்சு என்ன கிடைக்க போகுது அவங்களுக்குன்னு எனக்கு சத்தியமா புரியல. யார் அவன்? டேய் நீயா? எங்க வந்த? தொட்டுட்டு போ வந்தியா? தொடுறா தொடுறா தொட்டுட்டு போடா. அதுவும் பிரபலமா இருக்கிறவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் அதிகமா இருக்கும். நம்மள டிஃபேம் பண்றதுனால அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு வந்து வேலை வாய்ப்பு இருக்கக்கூடாது, நம்ம சேனலை மூடணும். நம்ம சேனலை மூடுறதுக்கும் என் சேனலை மூடுறதுக்கும் அவங்களுக்கு என்ன லாபம் நஷ்டம்னு எனக்கு தெரியல. இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. எனிவே, பொறாமை போட்டிங்கிறது சகஜம் வாழ்க்கையில. பொறாமடா பொறாம. அதெல்லாம் கடந்துச்சுன்னா அந்த பாதையில போனா மட்டும்தான் சக்சஸ் கிடைக்கும். அந்த சக்சஸை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன். சனியனே போ. எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். உனக்கண்ணா நீ போயா முதல்ல. யாரோட லைஃபையும் நான் கெடுக்கல. என்ன சொன்னாலும் பொய். ஏன் இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எல்லாம் வேற என்னத்த சொல்றதுன்னே தெரியல. யார் லைஃப நீங்க வந்து இது பண்றீங்க? உங்களுக்கு எல்லாம் அசிங்கமாவே இல்லையா? பண்ணாட பரதேசி போயில துப்பு இல்லாதவங்க எல்லாம் தயவு செஞ்சு இன்டர்நெட்ல ஃப்ரீயா வரீங்களா? நீங்க ஃப்ரீயா ஓசில டைம் பாஸ் பண்றீங்களா? அத்தோட போயிடுங்க. ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, சரியா? என்ன பத்தி எழுதுனா எனக்கு கவலை கூட கிடையாது, நான் யோசிக்க கூட மாட்டேன். நானெல்லாம் சாக்கடைக்குள்ளேயே ஒரு மாமாங்கம் கூடு கட்டி வாழ்ந்தவத்தைக்காரன். லவ் யூ ஆல், லவ் யூ ஆல். இந்த லொள்ளு தான வேண்டாங்கிறது. போயிடு அண்ணே, நீ நினைக்கிற மாதிரி போயிடு. நான் எதுக்குமே அசர்ற ஆள் கிடையாது, அசரவும் மாட்டேன். நான் உன்னை அப்ப இருந்து கவனிச்சிட்டு இருக்கிறேன், உன் அட்டகாசம் தாங்க முடியல. I'll update you with photographs. ஏய் என்ன கருமாந்திரண்டா அதெல்லாம். போட்டோ அந்த போட்டோ போடுவோமா? அத போட்டா 10 ரூபாய் கீழே போட்டு போயிடுவாங்க. பை. ரிட்டையர்ட் ஆக வேண்டிய வயசுல ரினிவல் கலையறியா?